வணக்கம் மாணவர்களே, நாம் இந்த வீடியோவில் 3ஆம் வகுப்பு 2ஆம் பருவம் தமிழ் இயல் 4 திருக்குறள் கதைகள் இதனுடைய புத்தக பயிற்சி வினாக்களை தான் பார்க்க போகிறோம். முதல்ல சரியான விடையை தெரிவு செய்து எழுதுவோமா சொல்லியிருக்காங்க. கேள்வி எண் 1, ஞாலம் இச்சொல்லுடன் பொருந்தாத சொல் எதுன்னு கேட்டிருக்காங்க. அதற்கு கீழே உலகம், வையகம், புவி, மலை அப்படின்னு 4 தெரிவுகள் கொடுத்துருக்காங்க. இந்த 4 தெரிவுகளில் ஞாலம் அப்படிங்கிறத தொடர்பில்லாத பொருள் இல்லாத சொல் ஒன்றே இருக்குது. அதை தான் நாம் கண்டுபிடிச்சி என்ன பண்ண போகிறோம், எழுத போகிறோம் ஸ்டூடெண்ட்ஸ். என்ன மாணவர்களே, ஈஸியாக நீங்கள் கண்டுபிடிச்சிட்டிங்களா? இதனுடைய பதில் மலை. ஆம் மாணவர்களே, மலை தான் ஞாலம் அப்படிங்கிற பொருள் தராத ஒரே ஒரு சொல். மற்றதெல்லாம் ஞாலம் அப்படிங்கிற பொருள் தரும் சொல். உலகம், வையகம், புவி இது 3மே ஞாலம் அப்படிங்கிற பொருள் தரக்கூடிய சொல்லு தான். அதனால் முதல் கேள்வியுடைய பதில் மலை. ஞாலம் இச்சொல்லுடன் பொருந்தாத சொல் மலை. கேள்வி எண் 2, கீழ்காணும் சொற்களுள் மாறுபட்ட பொருள் தருவது டேஷ் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதற்கு கீழே அறம், தீமை, கொடை, ஈகைன்னு சொல்லியிருக்காங்க. 4ல் எது ஒன்று வித்தியாசமாக இருக்குது உங்களால் கண்டுபிடிக்க முடியுதா மாணவர்களை? கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். அறம்னா நன்மை தரக்கூடிய செயல்னு அர்த்தம். தீமைனா அடுத்தவங்களுக்கு தீமை தரக்கூடிய கெட்டது செய்யக்கூடிய செயல். கொடைனா ஒருத்தவங்களுக்கு கொடுக்கறது, ஈகைனாலும் ஒருத்தவங்ககிட்ட கொடுக்கறதுன்னு அர்த்தம். இப்போ இந்த 4ல் ஒன்று வித்தியாசமாக இருக்குது. அது என்னென்னு இப்போ ஈஸியாக கண்டுபிடிச்சிருப்பீங்களே. எஸ், பதில் தீமை. தீமைனாலே கெட்டது தான். மற்றபடி இருக்குது பாருங்கள், அறம், கொடை, ஈகை இது 3மே நல்ல விஷயங்கள்னு அர்த்தம். அதனால் 2வது கேள்வி, கீழ்காணும் சொற்களுள் மாறுபட்டு பொருள் தருவது தீமை. அடுத்ததாக 3வது கேள்வி, என்பு இச்சொல்லிற்கு பொருத்தமான சொல் எதுன்னு கேட்டிருக்காங்க. முகம், எலும்பு, கை, கால் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இந்த 4ல் என்பு அப்படிங்கிற பொருள் தரக்கூடிய சொல் ஈஸியாக நீங்கள் கண்டுபிடிச்சிருப்பீங்களே ஸ்டூடெண்ட்ஸ். எஸ், கரெக்ட், எலும்பு. என்புன்னா எலும்பு, என்பு எலும்பு. ஸோ எலும்பு இஸ் த கரெக்ட் ஆன்சர். அடுத்ததாக 4வது கேள்வி, நல்ல கூட்டல் செயல் இச்சொற்களை சேர்த்து எழுத கிடைப்பது டேஷ் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நல்ல கூட்டல் செயல் இதை சேர்த்து எழுத நம்மளுக்கு கிடைக்கும் சொல் என்னென்னா நற்செயல். விடை இருக்குது பார்த்தீங்களா, நற்செயல், அதுதான் சரியான பதில். கேள்வி எண் 5, இன்சொல் இச்சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது டேஷ். இன்சொல் இதை நம்ம பிரிக்கிறப்ப அந்த அப்படிங்கிறது இனிமையாக மாறும், இனிமைன்னு மாறும். அதனால் இனிமை கூட்டல் சொல் இதுதான் இதனுடைய சரியான பதில். இன்சொல் இச்சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது இனிமை கூட்டல் சொல். மாணவர்களே, அடுத்ததாக குறட்பாக்களில் 2ஆம் எழுத்து ஒன்று போல் வரும் சொற்களை எடுத்து எழுதுகன்னு சொல்லியிருக்காங்க. நாம் படித்த திருக்குறளில் இருந்து 2ஆம் எழுத்து ஒரே மாதிரி வரக்கூடிய சொற்களை கண்டுபிடிச்சி நாம் இங்கே எழுதிடலாம். முதல்ல நம்ம என்பி அன்பின்னு எழுத போகிறோம். என்பில தானே வெயில் போல காயுமே, அந்த திருக்குறளில் வர சொற்கள் தான் இந்த 2மே. இந்த 2 சொற்களுடைய 2ஆம் எழுத்து இன்னு ஒரே மாதிரி இருக்கிறதுனால எழுதியாச்சு. அடுத்ததாக நம்ம பணிவுடையன் அணியல்ல அதை தான் எழுத போகிறோம். இது பணியுடையன் சொல்லால் அந்த திருக்குறள்லேருந்து எடுத்த 2 சொற்கள். இந்த 2னுடைய 2ஆம் எழுத்துமே நீ அப்படிங்கிற இருக்கிறதுனால நாம் இங்கே எழுதியிருக்கிறோம். மாணவர்களே, அடுத்ததாக முறை மாறி உள்ள சீர்களை வரிசைப்படுத்தி எழுதுகன்னு சொல்லியிருக்காங்க. நம்ம பாடப்பகுதியில் கொடுத்த திருக்குறளை சீரை மாற்றி மாற்றி கொடுத்துருக்காங்க. அதை நம்ம வரிசைப்படுத்தி கரெக்டாக என்ன பண்ணிடலாம், எழுதிடலாம் மாணவர்களே. முதல்ல அவங்க இன்சொல்லன் பணியுடையன் ஒருவருக்கு ஆதல் பிற மற்ற அணியல்லன்னு கொடுத்துருக்காங்க. இதை நம்ம கரெக்டாக வரிசைப்படுத்தி பணியுடையன் இன்சொல்லன் ஆதல் ஒருவருக்கு அணியல்ல மற்ற பிற அப்படின்னு எழுதிடலாம். அடுத்ததாக தகவிலார் தக்கார் அவரவர் என்பது படும் எச்சத்தார் காண அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இது சரியாக வரிசைப்படுத்தி தக்கார் தகவிலர் என்பது அவரவர் எச்சத்தார் காணப்படும் அப்படின்னு கரெக்டாக என்ன பண்ணிடலாம், எழுதிடலாம். மாணவர்களே, அடுத்ததாக பாடி மகிழ்வோன்னு ஒரு குட்டியான 3 பாடல்களை கொடுத்துருக்காங்க. அந்த பாடல்களை படிக்கவே கொஞ்சம் சிரமமாக இருக்கிறப்ப நம்ம அதை பாடி மகிழணும்னு சொல்லியிருக்காங்க. நீங்கள் சிரமத்தை பார்க்காதீங்க மாணவர்களே. ஃபஸ்ட்டு தனித்தனியாக படிச்சுக்கோங்க, அப்புறம் சேர்த்து படிங்க. கொஞ்சம் நாக்கு பிறல்றதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். படித்து பழகிட்டிங்கன்னா அப்புறம் நீங்கள் இனிமையாக பாடி மகிழலாம். உங்கள் நண்பர்களுக்கும் அழகாக பாடி காட்டி அசத்தலாம் மாணவர்களே. இப்பொழுது முதல் பாடல். கடலோரத்தில் அலை உருளுது பிறழுது தத்தளிக்குது தாளம் போடுது.
கரெக்டாக? இப்போ இதை நம்ம அழகாக பாடிடலாமா? கடலோரத்தில் அலை உருளுது பிறழுது தத்தளிக்குது தாளம் போடுது. கடலோரத்தில் அலை உருளுது பிறழுது தத்தளிக்குது தாளம் போடுது. கடலோரத்தில் அலை உருளுது பிறழுது தத்தளிக்குது தாளம் போடுது. இது போல் நீங்கள் ஸ்பீடாக சொல்கிறதுக்கு பயிற்சி எடுத்துக்கோங்க ஸ்டூடெண்ட்ஸ். அடுத்த பாட்டு செம்மையாக இருக்குது, க்யூட்டான ஒரு பாட்டு. கொக்கு நெட்ட கொக்கு நெட்ட கொக்கு இட்ட முட்டை கட்ட முட்டை. இதை இப்போ ஸ்பீடாக பாடலாம். கொக்கு நெட்ட கொக்கு இட்ட முட்டை கட்ட முட்டை. கொக்கு நெட்ட கொக்கு இட்ட முட்டை கட்ட முட்டை. கொக்கு நெட்ட கொக்கு இட்ட முட்டை கட்ட முட்டை. என்ன மாணவர்களே, நல்லா தான் இருக்கும், பயிற்சி எடுத்து பாருங்கள். நீங்கள் 3ஆம் வகுப்பு படிக்கிறீங்க, இதெல்லாம் உங்களுக்கு என்ஜாய் பண்ணி பாடுறதுக்கு ரொம்ப பிடிக்கும்னு நினைக்கிறேன். வீட்டில் பயிற்சி பண்ணி பாருங்கள். அடுத்த பாடல். இழந்த பழத்திற்கு ஆசைப்பட்ட குழந்தை வாழைப்பழம் தின்றது. இப்போ இதை ஸ்பீடாக சொல்லி பார்க்கலாம். இழந்த பழத்திற்கு ஆசைப்பட்ட குழந்தை வாழைப்பழம் தின்றது. இழந்த பழத்திற்கு ஆசைப்பட்ட குழந்தை வாழைப்பழம் தின்றது. இழந்த பழத்திற்கு ஆசைப்பட்ட குழந்தை வாழைப்பழம் தின்றது. மாணவர்களே, நீங்கள் ஸ்பீடாக சொல்கிறப்ப அந்த ழகரம் இருக்குது பார்த்தீங்களா, நாக்கை மடக்கி சொல்லக்கூடிய அதையெல்லாம் உச்சரிப்பெல்லாம் நீங்கள் கரெக்டாக உச்சரிக்கணும். உங்களை செக் பண்ணுறதுக்கு நீங்கள் கஷ்டப்பட்டு கரெக்டாக சொல்கிறீங்களா அப்படிங்கிறத செக் பண்ணுறதுக்கு தான் இதை போல் குட்டி குட்டி பாடல்களும் கொடுத்துருக்காங்க. நீங்கள் கரெக்டாக உங்கள் நாக்கை பெறல்ற மாதிரி சொல்லி பழகிட்டு பாடி காட்டி எல்லா ஃப்ரெண்ட்ஸுக்கு முன்னாடி நீங்கள் அசத்தி காட்டுங்க மாணவர்களே. தேங்க்யூ ஃபார் வாட்சிங் திஸ் வீடியோ.